ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது நான் மாடலாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி லவ்லி டேஸ்டி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போது கோலம் போடலாம் வாங்க. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் நீங்களும் போட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.